பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் சென்னை மாநகராட்சியின் கொடி கடல், கப்பல், மூன்று சிங்கங்கள், இரண்டு மீன்கள் கொண்டதாக இருந்தது. நாடு சுதந்திரம் பெற்றவின் மாநகராட்சியின் கொடி சின்னம் மாற்றப்பட வேண்டிய அவசியம் எழுந்தது. இதற்கான குழுவில் இருந்த மாப்போசி தனது தமிழரசு கழகத்தின் கொடியில் இருந்த சேர சோழ பாண்டியரின் சின்னமான வில் புலி மீன் சின்னங்களை சென்னை மாநகராட்சி கொடியிலும் பொறிக்க பரிந்துரை செய்தார். இன்று வரை மாப்போசி பரிந்துரைத்த கொடியே சென்னை மாநகராட்சியின் கொடியாக திகழ்கிறது. மக்களால் மாப்போசி என்று அன்பாய் அழைக்கப்பெறும் சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம் அவர்கள் ஆளுமைமிக்க எழுத்தாளரும் தமிழறிஞரும் விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம் என்பதையே மாப்போசி என்று மக்கள் அன்பாய் அழைத்தனர். 1906 ஜூன் மாதம் 26 ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த இவரின் பள்ளிப்படிப்பு வறுமை காரணமாக 3 முடிந்தது. குழந்தை தொழிலாளராக நெசவுத் தொழிலில் ஈடுபட்டார். பின்னர் அச்சுக்கோர்க்கும் பணியில் சேர்ந்தார். இப்பணிதான் பின்னாளில் இவர் வாழ்வில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைந்து தேச விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு பலமுறை சிறை சென்ற இவர் சிறந்த சொற்பொழிவாளர். பாபு சிதம்பரனாரின் வரலாற்றை கப்பலொட்டிய தமிழனென்று கட்டி எழுப்பி உலகறிய செய்த உத்தவர். மாப்போசியின் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு எனும் நூலுக்கு 1966 சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. 1972 மத்திய அரசு இவரது பொது தொண்டை பாராட்டி பத்மஸ்ரீ விருதினை வழங்கி கௌரவித்தது. 1945 மாப்போசி அவர்கள் தமிழ் முரசு எனும் இதழை தொடங்கி அவ்விதழ் மூலம் புதிய தமிழகம் எனும் தனது கருத்தாக்கத்தை பரப்புரை செய்தார். தென்னாப்பிரிக்கா, மலேசியா, இலங்கை முதலிய நாடுகளில் தமிழர் படும் அல்லல்களையும் அவர்கள் மீது தமிழ்நாட்டவர் கொள்ள வேண்டிய அக்கறையையும் அவசியத்தையும் எடுத்து கூறினார். தேசியத்தை போற்றினாலும் தமிழின் பெருமை பேச இவர் தவறவில்லை. விடுதலைக்கு பின் இந்தியா மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட போது தமிழின் உயர்வை, தமிழினத்தின் சிறப்பை எடுத்துரைப்பதில் நாட்டம் கொண்டு தமிழரசு கழகம் என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். தமிழ் இவரது மூச்சு என்றால் தமிழகம் இவரது உயிர் உறையும் இடம் எனலாம். அதனால்தான் இவரது 100 விழாவினை முன்னிட்டு தமிழக அரசு இவரின் நூல்களை நாட்டுடைமையாக்கி சிறப்பித்தது. தமிழக வரலாற்றில் முத்திரை பதித்த மாப்போசி தமிழக வரலாற்று பக்கங்களில் அழிக்க முடியாத மாமனிதர்.